முதல் கேள்வி, 2 அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட டேஸ் விகிதத்தில் வேதியியல் ரீதியாக இணைவதே சேர்மம் எனப்படும். விடை சி, நிறை. இரண்டாவது கேள்வி, சாதாரண சமையல் உப்பின் வேதிப்பெயர் என்ன? விடை பி, சோடியம் குளோரைடு. மூன்றாவது கேள்வி, நீரின் மூலக்கூறில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் அணுக்களின் நிறை விகிதம் என்ன? விடை ஏ, 1.8. நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது அமிலங்கள் மற்றும் காரங்கள் இரண்டின் பண்புகளையும் வெளிப்படுத்தும் சேர்மம்? விடை சி, H2O. ஐந்தாவது கேள்வி, சலவை சோடாவின் வேதி வாய்ப்பாடு என்ன? விடை பி, Na2CO3 10H2O. ஆறாவது கேள்வி, எலும்பு முறிவுகளை சரி செய்ய பயன்படும் பாரிஸ் சாந்தின் வேதிப்பெயர் என்ன? விடை சி, கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட். ஏழாவது கேள்வி, யூரியா என்பது ஒரு முக்கியமான டேஸ் சேர்மமாகும். விடை பி, உரம். எட்டாவது கேள்வி, அமிலமும் காரமும் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் உருவாக்கும் வினை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை டி, நடுநிலையாக்கல். ஒன்பதாவது கேள்வி, ஒரு சேர்மத்தின் பகுதி பொருட்களை பிரிக்க பயன்படுத்தப்படும் முறை எது? விடை சி, வேதிவினை. பத்தாவது கேள்வி, ராஜ திராவகம் என்பது எந்த 2 அமிலங்களின் கலவை? விடை சி, அடர் HCl மற்றும் அடர் HNO3. நாம் இப்போ 10 கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கோம். இதோட மதிப்பெண்ணை தெரிஞ்சுக்க கீழே இருக்கிற மதிப்பெண் காட்டு அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணால் எத்தனை ஆன்சர் கரெக்டாக சொல்லியிருக்கீங்கன்னு காட்டும். நாம் 10க்கு 10மே கரெக்டாக தான் சொல்லியிருக்கோம். இந்த பேஜ் உங்களோட சுய மதிப்பீடு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். படிச்சுட்டு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.